ஓ நானா ஓ ஸ்டார்ட் பண்ணி நான் போக மாட்டேன். அவன் வெளியே போயிடுவான். ஸ்டார்ட் பண்ணு. காடல் கிளான்டா அடப்பா இவனுங்க லைவ்ரா இவனுங்க ஸ்ட்ரீமர்ஸ்டா. எங்கடா? அமுத ஸ்ட்ரீம்ல தான் இருக்கா. காடல் மணிஷ்னு ஒருத்தர் இருக்கான் பாருதோ என் பக்கத்துல. நீ எங்க இருக்க? அமுத ஸ்ட்ரீம்ல இருக்கான்னு கேட்டேன். நம்மடா ஸ்ட்ரீம்ல தான் இருக்கு. யார் அவனடா? காமிச்சிட்டியா? இவனடா? காடல் மணி. Any Tamil players here? எஸ் தமிழ் பிளேயர் தான். போடா பொட்டி. ஹலோ சின்சான். ஹலோ எங்கள் இருக்கு. எங்க இருக்கா? எங்கயா? எல்போலோ. தமிழ்காரன் இருக்கானுங்கடா கேம்ல. அப்படியா? நம்ம ஊர் ஆளுங்க. சின்சான் பாய் பிக் ஃபேன். ப்ளீஸ் ரிப்ளை. சின்சான் பாய் யாரா பந்தா பக்கெட் பந்தா பக்கெட். सिंचन भाई बिग फैन यार। ऑडियो है गेम पे। लेकिन तेरा वहाँ क्या था पड़ी आती है तेरे को मजा आ जाता है। டேய் ஆல் வந்து எடுங்கடா. நீ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு. யார் ஜம்ப் பண்ண போறா? லைக் குயின். அவ்வளவு தூரம்லாம் போக முடியாதுடா. வாட்டர் ட்ரீட்மெண்ட் போயிடலாமா? போ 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 போ. எனக்கு பயங்கரமா ஹேங் ஆகுதுடா. யூடியூப் லைவ் போட்டா அப்படிதான். ஆப்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணணும். இன்டர்னல்ல ஸ்பேஸே இல்லடா. மொத்தமா ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். ஃபுல்லா மூவிஸ் ஏத்தி வச்சிருக்கேன். இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி. நேத்து நைட் மிஸ்டர் பீன் ஹாலிடே சீசன் பார்த்துட்டு இருந்தேன். நான் டீம் வரடா. நீங்க தான்டா சுத்தி பார்க்கணும். இல்ல டேய் எனக்கு இப்போதான்டா லோடே ஆச்சு. நான் எங்கடா இருக்கேன் எனக்கே தெரியலடா. ஏய் யாருதுடா அது? யார் சவுண்ட்ரா அது? கொர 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 கொரன்னு. ஏய் யாரோ பைக்ல வெளியே அப்படியே போற மாதிரியே இருக்குடா. யாருது அது? கிஷோரா இருப்பான். வாடா கிஷோர அவன் சவுண்ட் ஆஃப் பண்றா. ஃபேன் போட்டிருக்கியா? போடுங்க. அடப்பாவி. அட பாய். ஒரு லைவ்க்கு இவ்வளோ வேர்வை ஊத்துதா அவனுக்கு? என் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் நிறைய பேர் பார்த்துருப்பாங்களா? ஷேரே பண்ணல. யாருமே பார்க்கலையா இப்போ? இப்போதைக்கு யாருமே இல்லை. எப்படி தெரியும்? 4 பேரும் எப்படி ஆடுறது தெரியும்? அவங்க பாக்குறவங்களுக்கு தெரியும். அவன் செத்துட்டு யாரை ஸ்பெக்டேட் பண்றானோ அவங்களுக்கு தெரியும். அவங்க யாரை ஸ்பெக்டேட் பண்றாங்களோ அது தெரியுமா? என்னடா லைவ் போகும்போது தான் ஒரு லூட்டும் கிடைக்காது.
வாட்டர் ட்ரீட்மெண்ட்ல எப்ப வச்சிருக்குது? ஏதாவது ஒரு லூட் கிடைக்கின்றா எடுத்தாச்சு. கிஷோர், உன்னோட ஃபர்ஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், செகண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், எந்த கேர்ள் ஃப்ரெண்டும் பார்க்கல டைவன். யாரா இப்ப சுட்டது? கார் 98 ஏதோ யாரா ஆப்போசிட்லயாடா? நம்ம டீம் தான்டா. நம்ம டீம் இல்ல. நம்ம டீம் தானே சுட்டது. அப்படியா? யாரா? சிம்பிளே காமி. சிம்பிள் காட்டல, யார் சுட்டா அதான் கேங்க. எதுவுமே கிடையாது. திவாகரை பார்க்க சொல்லுங்கடா ஸ்ட்ரீம். ஒருத்தன் சாரை பார்த்து கத்துவோம்னு சொல்லிட்டு வந்துருக்கான். யாரு? கிஷோரா? அவன் தான் கிஷோர். சார் கேம்ல தான்டா இருக்காரு. என்னடா சவுண்ட் அது? கிஷோர் பயப்படாதடா, ஃபேன் ஆஃப் பண்றா, யாரும் பார்க்க மாட்டாங்கடா. முகேஷ், நீ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஷேர் பண்ணியடா? உங்ககிட்ட யாரோ லூட் இருக்குடா உள்ள. உள்ள இறங்கினா இன்னொரு கார் 98 இருக்கு பாரு, யாராவது என்ன எடுத்துக்கோங்க. 2 கார் 98ரா? என்கிட்ட அங்க போயே போயிட்டீங்களாடா பாவீங்களா? சொன்னாங்களா போனீங்கடா? 2 கார் 98ராங்க. என்கிட்ட ஒரு கார் 98 இருக்கு. எவனோ ஒருத்தன் தானே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். லெவல் 3 வெஸ்ட்லாம் இருக்கு. கேக்குதுடா, பேசுறா. நீ ஃபேன் ஆஃப் பண்ணு, ஒழுங்கா கேட்கும். அதான் கேட்டுட்டு நான் பண்ணிட்டான். நெல்லிக்காவா? நெல்லிக்கா நெல்லிக்காவா? ஸ்ட்ரீம்ல நெல்லிக்காவை பத்தி பேசுனா. எல்லாருக்கும் நெல்லிக்கா நம்ம உப்பு மிளகா. யாருக்குன்னா நெல்லிக்காய் வேணுமா? வியூவர்ஸ் தேவையில்லடா, தேவையே இல்லை. ஸ்கோப் மட்டும் வேண்டாம். முக்கில் கார் 98 என்ன வந்து எடுத்துக்கோடா. என்கிட்ட இருக்குடா, என்கிட்ட ஆல்ரெடி இருக்குடா. கிஷோருக்கு தான் வேணுமா? கிஷோர் எடுத்துட்டு இருப்பானே. எஸ் கிஷோர்.
என்ன ஸ்கோப் வச்சிருக்கா? 3 இருக்குதா? Already looted. இங்கெல்லாம் விட்டு அங்க போய் லூட் அடிக்கிறானுங்க. யாரா அது? ஏய் 5.56 ஸ்கோப் ஏதாச்சும் இருந்தா புல்லட் தாங்கடா. எனக்கு ஸ்கோப் வேணும். வீதாங்கடா. ஆமா. டூ நிறைய இருக்குது. 4 கிடைச்சிருச்சு. புல்லட் வேணும். யாரோ உள்ள போலாம். வச்சிருக்கியா புல்லட்? யாருக்கிட்டாச்சும் 5.5 இருந்தா தாங்கடா. 5.56 அந்த அசியாண்டால இருக்கும் பாரு. நான் தான் போட்டேன் 100 ஏதோ. ஐயோ ஒழுங்கா கேம் ஆட முடியலையே. எங்கன்னு போய் தேடு அவ்வளவு பெரிய வீட்டுல. எத்தனை 2 எக்ஸ்ட்ரா? ஒன்றும் இல்லைடா, இந்த மாதிரி டெய்லி ஸ்ட்ரீம் பண்ணால் கண்டிப்பாக வருவாங்க யாராச்சும். மாதிரி 1 2 4 5 அப்படி அப்படியே ஏறும். நார்மலாக ஆடுற மாதிரி ஆடலாம்டா. ఇప్పుడు అడుగుతున్నారా పెద్దమ్మ చేది ఎందుకు చేసేది ఎందుకు ఎనీ అప్ అండ్ డౌన్ ఇస్ దేర్ బ్రో అప్ అండ్ డౌన్ ఇస్ దేర్ ఓ బ్రో మళ్ళీ ఈమ దండలో పెద్దమ్మ వాడికి బండిగానికి ఇచ్చింది బండిగాడితో వాళ్ళ ఫ్రెండ్కి ఇచ్చిన என்கிட்ட 5.56 40 தாண்டா இருக்கு. யாரோ லைவ் பார்க்குறாங்க. யாரு தெரியல, யாரோ ஒரு ஆள். அவனை விட்டு போறோம்டா. போட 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 முகேஷ் காலி காலி நான் ஆட பாவீங்களா. அது அந்த இடத்துல எங்கேயோ இருக்கானா காரோ கவுந்துச்சு.
ஸ்ரீனி என்னடா பண்ணுறீங்க? நிஷாந்த் சேர்த்துட்டான்டா. நல்ல பாக்குறீங்க. జన కింద ఒకసారి ఏం చేస్తున్నాయమ్మా நிஷாந்த் வேறு அங்கே போய் ரிப்ளை பண்ணுறாரு. 1-3 நிஷாந்த் எங்கடா செத்த கரெக்டா? பவர் கிட்டா செத்துரும் போல இருக்குப்பா. ஏதாவது ரிவைவ் பண்ணுங்க. ரெட் சோன். நிஷாந்த் எத்தனை பேர் இருந்தாங்க? சாந்த பேர். பவர் கிரேட் எத்தனை பேர்? ஸ்குவாடா தான் இருக்கும். தனியாலாம் இருந்தா செத்துக்க மாட்டான். ஓ டீமா? நான் எதுக்கு அதுல ரிப்ளை பண்ணுங்க, இதுல சொல்லலாம்ல வந்துட்டு. கரெக்டு தான். அதுல என்ன பண்ணிட்ட? என்னது? Comment நான் பண்ணிட்டியா? எப்படி திரும்ப செத்துனா, அவனுங்க வந்து மேல இருந்தானுங்கடா எல்லாரும், அந்த ப்ரௌன் கலர் வீட்டு மேல இருந்தானுங்க. நான் என்ன பண்ணேன் சரி, முகேஷ் பாத்துரா. அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், டேங்க் மாதிரி இருக்கும், அந்த டேங்க் நடுவில் நிறுத்திட்டு போலான்னு பார்த்தேன். கரெக்டா மேல நின்றுட்டானுங்க. என்னால் ரிவர்ஸ் எடுக்க முடியல வண்டியை. இது பைக்கு கார் நினைச்சு ரிவர்ஸ் எடுத்தா பார்க்கலாம், அதுமே சுட்டுட்டானுங்க. அந்த ப்ரௌன் வீடு அதோ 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 அதற்கான் பேர் சொல்லலாமா முகேஷ்? ஏய் ஹெட்ஷாட் அடிங்கடா, கரெக்டா அடிங்கடா. நகர்ந்துட்டான். మా పెద్దమ్మ நிக்கிறான் பாரா, நிக்கிறான் பாரா. 3 2 1 அதுரா. அவ்வளவுதான், சூப்பரா. 4 గాజులు ரஷ் பண்ணுங்க, ரஷ் பண்ணு. பாம்பு யூஸ் பண்ணு, போடா ரஷ். டேய் ரெண்டு பேர் அறா அறா நீ. ஸ்னைப்பர்ஸ் போனீங்க. మా పెద్దమ్మ ఏదో మాట్లాడు ఏదో అని టీమ్ వచ్చి ఎవరు అట్లా అన్నా అంటే లంచ్ ముందు ఆనిందంట మా పెద్దమ్మ ఆయనతో. ஓடி வராம்பா. முக்கிலே ஃபர்ஸ்ட் உட்கார்றா. அவ்வளோதான் வா, 2 பேரும் சேர்த்துட்டாங்க, எல்லாரும் சேர்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தன் இருக்கான். ஏய் நீ ஏன்டா வந்த? ஏய் 2 பேர் நாக் அவுட்ரா, ரிவைவ் பண்றா. ஏய் அங்க தான்டா இருக்கான், அந்த இது கிட்ட தான்டா இருக்கான். அந்த நானா ஸ்மோக்லாம் யூஸ் பண்ணதா? அங்கே ஸ்னைப் பண்றான். எங்க இருந்துடா ஸ்னைப் பண்றான் அவன்? அதோ இருக்க. உன்னை ரிவைவ் பண்ணிட்டுதான்டா நான் சாவேன். நல்லா ரைட் சைடு திரும்புடா. என்னோட பாக்ஸ் எங்க இருக்கோ அங்க இருந்து ஸ்னைப் பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன். நெட்டு போச்சா? ஏய் லெஃப்ட் சைடுல பாரா முக்குலே. எனக்கு புல்லட் வேணும்டா, என்கிட்ட புல்லட்டே இல்லடா.
இன்னும் ஒருத்தர் இருக்கான் பாரு. రెండు వారాలు ఒకసారి చేస్తున్నారు వాళ్ళు చేసారు అన్ని రైట్ మనం చేసారు அந்த பிரவுன் பில்டிங்ல ஒருத்தர் இருக்கான்டா, சிம்பிள் காமிச்சது அந்த சைடுல இருந்து தான். காரு பின்னாடி காரு. ஆதுரா சுர்ரா சுர்ரா சுர்ரா. கில்லடி கில்லடி ரெண்டுக்கும். இன்னும் அந்த பிரவுன் பில்டிங்ல ஒருத்தர் இருக்கான்டா. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒண்ணு வச்சுக்கோங்க. MK14 இருக்கு. டிராப் எடுத்துருக்கானுங்க போலடா. எனக்கு கை வேற ஒர்க் ஆகல இந்த நேரமா பார்த்து. முகேஷ் பாத்துறா. ஏய் நம்ம உள்ள போலாமா? ஏதோ அவனை அடிக்கலாமா போயிட்டு? ஜோனுக்குள்ள போலாமா? அடிக்கலாம். ஹெல்த் கிட்ட டாப் பண்ணிட்டு போவோம். போடா ஜோனுக்குள்ள போறேன். அவன் வர மாதிரியே தெரியல. காண்டேத்தான். யாரா? என்கிட்ட 3 ஹெல்த் கிட் இருக்குடா. அந்த ஃபுல் ஹெல்த் கிட் வேணுமா யாருக்காச்சும்? முக்குல ஆடுறதே தெரியுமா? போன் கேமரா வந்து உன ஃபோக்கஸ் பண்றா. விட்றா யாரா ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு. கை இந்த கேமரா ரைட் சைடுல இருக்கா? கை இதாகுது. அதான் கை மட்டும் தெரியுது. ஓடு நம்ம Black and whiteல தெரியுதா இது ஃபேஸ்? ஆமா. அது மாத்தி வச்சிருக்கேன் நான். ஏய் யாருக்காச்சும் ஃபுல் ஹெல்த் கிட் வேணும்னா சொல்லுங்கடா தரேன். மார்டல் ரவி யார்ரா அது? டேய் நான் பேசுறது கேக்குதா இல்லடா? புர்றாவனா இவன் தானே அவன். இல்லையா? Bring up voice chat. ஏன் மார்டல் எது கேக்குற? லெஃப்ட் சைடுல கூட ஸ்குவாட் இருக்காடா? ஏய் சும்மா ஹெல்த் கிட் எடுத்துக்கிட்டா. ஏய் முகேஷ் அடிக்கிறான் பாரு. மேல இருக்கான். மேல அதோ இல்ல கீழ இருக்காங்களா? கீழடா. கிஷோர வாடா. டேய் அவன் ஸ்மோக் போட்டுறான்டா. அங்க ஸ்மோக்ல இருடா. நீ ஏன்டா இங்க வர? ஏய் நான் போட்டேன். போடா. முகேஷ் ஹெல்த் வேணுமா? கார் அட்ரா கில்லடி முகலே லெஃப்ட்டா. ரிவைவ் பண்ணு. ஸ்மோக் யூஸ் பண்ணி ரிவைவ் பண்றானா? வரான் பாரு லெஃப்ட்ல. அவ்வளவுதான் அடி. அவன அடி. ஏய் அவன போடுங்கடா அவன. என்னடா பண்ணுங்க? அவன் கடை சரி ரிவைவ் பண்ண. அவன ரிவைவ் பண்ணு. ஏய் ஹேங் ஆகுதுடா எனக்கு. ஓகே முகேஷ் எங்க ஒரு ஸ்மோக் போடுறா. போடு. அங்கிருந்து போடா. தள்ளி போடா. ரைட் சைடுல இருக்கான்டா அவன். முக்குல இந்த புல்லுல இரு.
இங்க லெஃப்ட் சைடுல ஒருத்தனை பார்த்தேன். அவன் மாட்டினா செத்தான். ஹெல்மெட் அடிச்சு அவன் தான்டா கார் எடுத்துட்டு வந்தான். டேய் எனக்கு புல்லட் வேணும்னா புல்லட் தவிர எல்லாமே வருதுடா. என்ன புல்லட் வேணும்? மெடிக்கெட் கீழே போடுறான் பாரு, எடுத்துவாங்க வரணும். அவ்வளோ மெடிக்கெட் போட்டு வச்சிருக்கேன். 14 ஹெல்த் ட்ரிங்க். பின்னாடி தான்டா இருக்கான் முக்கில். அவன் இதே சைடு பார்த்துட்டு இருக்க. தெரிஞ்ச இதுனா ஒரு மேட்ல தான் இருப்பான். ஹெல்மெட் வேற போயிட்டான்னு நினைக்கிறேன். டேய் அந்த கண்ணை வச்சுட்டு ஓடுறா. என் நகரவே மாட்டேங்குது. ஹேங் ஆகுதுடா பயங்கரமா. நீ அடுத்த மேட்ச் லைவ் ஆஃப் பண்ற. போன் தாங்கல லைவ். கேமரா வச்சு கிஷோர தப்பி தடி கூட நீ லைவ் போட்டுறாத, செத்துடுவே. இல்ல நான் அதுக்கேற்ற மாதிரி போடுவேன். அவர் எல்லாம் நிறைய 10-15 ஆப் அந்த ஆப்லாம் டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணிட்டு அப்புறம் போடுறேன். டெலீட் பண்ணி ரன்னா ஆஃப் பண்ணி வை. ரன்னா கம்மி நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸ்பீடா மூவே பண்ண முடியலடா. எத்தனை 27 பேர் இருக்காங்க. இல்லடா கேட்கலடா. அது இருக்கான் பாரு, அந்த மலை கிட்ட இருக்கான் பாருடா. எங்கடா? பின்னாடி பாரு, பின்னாடி லெஃப்ட் சைடுல பாருடா. முக்குல லெஃப்ட் சைடு பாரு மேல. அங்க இருக்கானுங்க ஒருத்தன, அவனுங்க ஸ்னைப் பண்றானுங்க, பாத்துக்கோங்க. யாரையும் அடிக்கிறான் பாரு. அது கீழே தவழ்றான் பாருடா முக்குல. எங்கடா? இந்த பாறை இருக்கா, இந்த ஸ்ட்ரெயிட்டா இந்த மரத்துக்கு கீழே பேர். அங்கதான் தவழ்ந்து இருந்தான். கீழே பேர் இன்னும் கொஞ்சம் கீழே வா. மரம் இருக்காடா, அந்த மரத்துக்கிட்ட பாருடா. சத்தியமா எனக்கு தெரியலடா. சரி ஓகே, ரைட் சைடுல பாரு. சவுண்ட் கேக்குதா? சவுண்டே பாரு. Bro, evening we'll go to ask him why not preparing curries. அது இருக்கான் பாரு. ஓகே ப்ரோ. அடிக்கிறான் அவன். பின்னாடிடா முக்குள். அங்க பின்னாடி பாரு முக்குல பின்னாடிடா. பின்னாடி தானே திரும்பி இருக்கேன். பின்னாடி நல்லா திரும்ப, உன் பின்னாடி இருக்கான். இங்க இல்லடா, இந்த சைடு இல்லடா, உன் பின்னாடியே இருக்கான்டா ஒருத்தன். எனக்கு பயங்கரமா இந்த சைடு வா, இன்னும் கொஞ்சம் தள்ளி வா. அங்க இருக்கான். அது ஓடுறான் பாரு. போடா. பின்னாடி இருக்கான். பின்னாடில இருந்து வருதுடா கிஷோர. பின்னாடில இருந்து ஆளுங்க வராங்க. கிஷோர பின்னாடி என்கிட்ட பாரு மரத்துக்கிட்ட. யாரா ஆல்ல வச்சிருக்காங்க? ஆல்ல இருக்கிறத ஆஃப் பண்ணுங்கடா. அங்கே மரத்துக்கிட்ட வா. வா வா. லெஃப்ட். போகாதடா கிஷோர, அங்க போகாதடா கிஷோர. சென்டர்ல வந்து நிக்கறோம்டா. அது கிஷோர் அது. எச்சடி. போடு. மேல கூட ஆளுங்க. மேல அதுக்கு மேலே.
லெஃப்ட் சைடில் அது மேலேயே ஒருத்தன். ஏய் அவன் அந்த செடியில பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். அதாவது வரான் அதோ அங்கே நிற்கிறான் பாரு. கீழே கீழடா. போடு. கீழே ஒருத்தன் இருக்கான். கன் மாத்து. யூஸ் பண்ண. அந்த கன் யூஸ் பண்ணு. சுடுறான் அவனை. இங்கேயே சுடுறான். ஆடுறான். ரைட் சைடில் கிஷோர் ரைட் சைடில் ஒருத்தன் வரான்டா. ரைட் சைடு பார். அதோ செடியில முன்னாடி லெஃப்ட் அந்த ஸ்லோப்ல இருக்கான். வெயிட் பண்ணி ஆடு. வெயிட் பண்ணு. அது முகேஷ் சாவடிச்சிட்டான். சம்மாடா டே கெத்ரா. சம்மாடா முகேஷ. சூப்பர். ஃபர்ஸ்ட் லைவ் வேற லெவலா. 46 நிமிஷம் லைவ்டா. என் நெட்டே பாதி காலி. 46 மினிட்ஸ்டா. அதில் 15 நிமிஷம் சும்மாவே போச்சு. ½ அன் ஹவர் கேமு. இப்போ தெத்தா என் ஃபேன் போட்டுருக்கேன் நானு. கிஷோர் லைவ் போகணும்னு தெரிஞ்சோடனே அப்படியே உள்ள வெறித்தனம் ஏறிச்சு. நான் போய் சாப்பிட்டு வரவாடா, அப்புறம் ஆடலாமா? சரி ஓகே. எப்போ சீக்கிரமா வாடா. ½ அன் ஹவர். கிஷோர் இதுடா ஜியோவில் அன்லிமிட்டெட் நெட் எவ்வளோடா ஒரு நாளைக்கு? 19 rupees தானே? எது அன்லிமிட்டெட் நெட் பேக்? ஹலோ நெட் பேக்கா? எதுல? ஜியோவில் அன்லிமிட்டெட் நெட் பேக் ஒரு நாளைக்கா? ஆமாம். 10 அன்லிமிட்டெட். நான் பார்த்து சொல்லு. நான் போய் சாப்பிட்டு வரேன். சரி. எத்தனை பேர் பார்த்தாங்க பார்க்கலாமா லைவ் எண்ட் பண்ணா? ஓகேடா சாப்பிட்டு வரேன். சரியா? பாய்டா. பாய்.